நீங்கள் பார்த்துருக்கிறது ஹேதிரஜ் சேனல் என்னோட பேர் தீரஜ். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட இருந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கு பேஷன் xtec தான். ஸோ xtecன்றது ஒன்றும் இல்லை, அவங்க நியூவாக ரிலீஸ் பண்ணுற மாடல். ஸோ அந்த மாடல் என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா i3ன்ற ஒரு டெக்னாலஜி கொடுக்குறாங்க. ஸோ அந்த i3 அப்படின்றது என்னன்னோ அந்த பேஷன் xtecன்ற வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக தெளிவாக இருக்கும் போது ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் என்ன மாதிரி வீடியோஸ் போடுவேன் பார்த்தீங்கன்னா கார் ரிவ்யூஸ் போடுவேன், பைக் ரிவ்யூஸ் போடுவேன், அப்போ vlogs போடுவேன். ஸோ மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நேராக நம்ம வந்து அடையார் ஹீரோ ஷோரூம் நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தேங்க்ஸ் டு அடையார் ஹீரோ ஷோரூம். ஓகேவா, நம்ம நேராக போகலாம், வாங்க போகலாம். ஸோ ரைட், ஓகேங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேஷன் xtec டாப் எண்ட் வேரியன்ட். இந்த பைக்கு சும்மா நம்ம வந்து ஒரு வாக் அரவுண்ட் மைட்டு போயிட்டு வரலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் வந்து சில ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது நல்லாவே இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு வாக் அரவுண்டில் நான் காட்டுறேன் என்னென்ன வந்து டப்புன்னு பார்த்தா விசிபிலிட்டி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஷன் xtec அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங்கில் xtec கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டெக்னாலஜி இருக்குது, i3s அப்படின்னு ஒரு டெக்னாலஜி. ஒன்றும் இல்லைங்க, ஆட்டோ இன்ஜின் கட் ஆஃப் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ இன்ஜின் கட் ஆஃப் ஆப்ஷன்னா இப்போ சிக்னலில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வண்டி ஆன்லேயே இருந்திருக்கோம். ஸோ நம்ம ஆஃப் பண்ண வந்துடுவோம். ஸோ அதுவே தானாக வந்து இன்ஜின் ஆஃப் ஆகிறதால ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன் நிற்கும். சரிங்களா, அது நிற்கிறதால ஃபியூல் சேவ் ஆகுது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா i3. இங்கே வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான ஒரு ஃபினிஷ் தான். ஃப்ரண்ட்டில் வந்து பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூப்லெஸ் டயர்ஸ் தான். ஸோ இவங்க வந்து என்ன டயர்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சியர் டயர்ஸ் கொடுக்குறாங்க. சியர் டயர்ஸில் வந்து 80/100 18 இன்ச்சு. சரிங்களா, இது அலாய்ஸ். ஸோ இதே இன்ச்சஸ் டயர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியும் கிடைக்குது. அண்டு இங்கே ஒரு சிறப்பான அம்சம் நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரண்ட்டில். ஸோ இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹாலோஜன் தான். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆசமாக இருக்கும். இது வந்து ஹீரோ வண்டி மாதிரி தெரியாது, என்னடா புது மாடல் வர மாதிரி வண்டி. ஆக்சுவல் புது மாடல் தான். ஸோ புது மாடல் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க நைட்டில். அண்ட் தென் நம்ம பின்னாடி போகலாம். செம்ம வெயிலுங்க. ஸோ கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா டிராஃபிக்கு அந்த நாய்ஸ் தான். ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீசெண்டான லுக்கில் இருக்குது, பெருசாக எதுவும் தெரில. பட் எனக்கு என்ன ஒரு சின்ன இதுனா டயர் சைஸ் கொஞ்சம் 18 கொஞ்சம் சின்னதாக தெரியுது. 18 இன்ச்னால ரொம்ப குட்டியாக தெரிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், குட்டியாக தெரியுது. பின்னாடி வந்து மட்கார்டு வந்து கொஞ்சம் பெருசாக தெரியுது. சரிங்களா, ஸோ இது குறையும் கிடையாது, இது பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு விசிபிலிட்டி தான். சரிங்களா, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹாலோஜன் செட்டப் தான். பின்னாடி வந்து டெய்லும் ஹாலோஜன் தான், இண்டிகேட்டரும் ஹாலோஜன் தான். அண்ட் இந்த அலாய்ஸ் வந்து பார்க்க ஒரு நார்மல் அலாய்ஸ் மாதிரி தாங்க இருக்குது, நத்திங் டு ஸ்பெஷல் டு சே. நார்மல் அலாய்ஸ் மாதிரி தான் இருக்குது. பிரேக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட நான் வந்து 3 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஸோ 3 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்ததில் சஸ்பென்ஷன் வந்து டீசெண்டாக இருக்குங்க. சரிங்களா, ரொம்பலாம் வந்து சொல்லக்கூடாது, டீசெண்டாக இருக்குது. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் நான் ஆன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்ஜின் ஆன் பண்ணும்போது ஹலோ மை ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் வந்து ஓட விடுறாங்க. நல்லா இருக்குது அந்த அனிமேஷன். ப்ளஸ் இதில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார் ஃபோன் பண்ணுறா மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து டிஸ்பிளே தெரிஞ்சிடும். ஸோ அடிக்கிற வெயிலுங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி வெயில் இருக்குது. ஸோ 12 மணி வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பிரைட்னஸ் நல்லா இருக்குது. உண்மையாக சொன்னால் டீசென்ட் கிடையாது, ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு இங்கே நார்மல் தாங்க. சைட்ஸ் அண்ட் இன்ஜின் கட் ஆஃப் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட இண்டிகேட்டர் இருக்குது, அப்புறம் இண்டிகேட்டர், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லோ பீம், ஹை பீம், அப்புறம் இன்ஜினு, அதுக்கப்புறமா வந்து i3 சொன்ன பார்த்தீங்களா, அந்த பட்டன் வந்து இங்கே தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இப்போ நான் ஆன் பண்ணி வைக்கல, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா, நீங்கள் ஓட்டும் போது நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க, வேணும்னா இல்லைன்னா வேணான்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்போ டிஸ்பிளே பார்த்தாச்சு. அப்படியே இந்த டிஸ்பிளே கீழே வந்தீங்கன்னா போர்ட் பட்டன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஎஸ்பி சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 வருது, 113 சிசி. ஸோ 113 சிசியில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 9 நியூட்டன் மீட்டர்ஸான டார்க் கிடைக்குது அட் 5000 RPM. சரிங்களா, ஸோ அப்போ வண்டியோட பிக்கப் டீசெண்டாக இருக்கும். எல்லாமே இந்த வண்டி வந்து இட்ஸ் நாட் வந்து ஒரு 200 சிசி பைக்லாம் கிடையாது. இந்த வண்டியை வந்து யார் அதிகமாக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விக்கி அண்ணன் யூஸ் பண்ணலாம், அப்புறம் ஜொமேட்டோ யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து சின்ன வெளில போயிட்டு வரதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா பிகாஸ் மைலேஜ் வந்து இது கேட்டிங்கன்னா 10 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைம் மைலேஜ் கால்குலேட்டர் இருக்குது. ஸோ அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற பெட்ரோல், இப்போ 2 லிட்டர் பெட்ரோல் இருக்குது, 2 லிட்டர் பெட்ரோலில் எவ்வளோ ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆட்டோவாக அந்த சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ ஈஸியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் போயிட்டு அது சொல்லும் 2 லிட்டருக்கு பெட்ரோல் நீ இதில் வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டலாம். இது லிட்டருக்கு வந்து கிலோமீட்டர் வந்து கிளைம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா நிறைய வந்து கிடையாது. சரிங்களா, ஏன்னா இது வந்து ஒரே ஒரு சிலிண்டர் இன்ஜின் தான். சரிங்களா, 2 சிலிண்டர் இன்ஜின் அது அதிகமாக கிடைக்கும். 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். அப்புறம் இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கியரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கியர் போடுறது, எல்லா கியரும் வந்து பின்னாடி தான். இது வந்து ப்ளஸ் அண்ட் தென் இது மைனஸ். சரிங்களா, ஸோ இதுதாங்க சைட் ப்ரொஃபைல் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அடுத்தது என்னங்க, வண்டி ஓட்டி பார்த்துருவோம். 1270 வீல் பேஸ் இருக்குது. இந்த மண்ணெல்லாம் ஏற்றிங்களா
ஆனால் பட் கொஞ்சம் அடி வாங்கும் பிகாஸ் இது ஹைட் வந்து இது அதிகம் சரிங்களா. வண்டி வந்து நல்லா இருக்குங்க. நான் கொஞ்சம் லாங் ஷாட்டில் எடுத்து போய் காட்டுறேன் சரிங்க. பேட்ரி வீக் எடுப்பு. ஸோ நான் உங்களுக்கு லாங் ஷாட்டில் எடுத்து போய் காட்டுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வண்டி வந்து புதுசாக இறங்கியிருக்கு. ஸோ தேங்க்ஸ் டு அடையா பிரான்ச் ஆஃப் ஹீரோ சரிங்களா. ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, பின்னாடி ட்ரம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ டிஸ்க்லாம் வந்து நார்மலாக பிடிக்குதுங்க. நான் அது எப்படி ஓடுது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கோப்ரோ வியூவில் வரேன். ஸோ வண்டியை இப்போ நம்ம ஓட்டி பார்த்துடலாமா? ஸோ ஓகேங்க. ஸோ நம்ம வண்டி எடுத்தாச்சு. வண்டி ஆல்ரெடி ஈல பிளிங்க் ஆகுது. பட் ரிசர்வில் வந்துருக்கு வண்டி. கவலைப்படாதீங்க, இந்த வண்டி தரும் அப்படின்னு சொல்லிட்டு மைலேஜ் டெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்களா. ஃபஸ்ட் கீழ் எவ்வளோ போது பார்க்கலாம். டார்க் 27, 52, 68, 70. ஓகேங்க. இதுக்கு மேலே நான் வண்டி புஷ் பண்ணல. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் தான் செம்மையாக இருக்கும் டிஸ்க் பிரேக்கு சரிங்களா. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 118 கிலோ தாங்க. அதனால் வந்து டோன்ட் வரி, இந்த வண்டி வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, நல்லா இருக்குது வண்டி. ஸோ நான் சொன்ன மாதிரி தாங்க வண்டி வந்து வெயிட் ரொம்ப கம்மிங்க. சும்மா வலிச்சு ஓட்டலாம். அந்த ஸ்விக்கி சொமாட்டோ ஓட்டுறவங்களுக்கு வந்து வண்டி வந்து இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. சத்தியமாக சொல்கிறேன் ப்ரோ, ஓர்த்தியான வண்டி தான் ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாமினோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுக்குறாங்க வண்டி, எலக்ட்ரிக் வண்டி. ஸோ அந்த மாதிரி எல்லா வண்டியுமே கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ டேர்னிங் ரோடியஸு அவ்வளோதாங்க, குழந்த மாதிரி இருக்குங்க வண்டி. இது வந்து கியர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ப்ளஸ் மைனஸ் கிடையாது, பின்னாடி தான் ப்ளஸ்ஸு, ஃப்ரண்ட்டில் மைனஸ். ஓகேங்களா. ஸோ அண்ட் தென் வேறு என்ன சொல்லணும், இந்த வண்டியில் சஸ்பென்ஷன்லாம் நல்லா தாங்க இருக்குது சரிங்களா. சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது, ஹேண்டலிங் நல்லா இருக்குது, வெயிட்டும் கம்மி. அதனால் படுக்க போட்டு ஓட்டலாம் வண்டியை. ரொம்பவே வந்து ஜாலியாக ஓட்டலாங்க அந்த வண்டியை சரிங்களா. நான் அந்த ரோட்டில் ஓட்டினேன்னா என்னை இனோவா கிறிஸ்டா அடிச்சு தூக்கிடுவோம். ஸோ இந்த ரோட்டில் ஓட்டுறேன். ஸோ டேங்க்கு எனக்கு வந்து ரொம்ப இந்த பேருக்கு வரல, ஹங்கு மாதிரி வரல. ஸோ கேமல் ஹங்க் சொல்கிறேன், அந்த மாதிரி வரல, கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு வண்டி. ஸோ இந்த வண்டி நீங்கள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்மளோட அடையாறு ஷோரூமில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் சரிங்களா. ஸோ அவன் அப்படிதாங்க, அவன் ஒன்றும் இல்லை. ஏன் சிரிக்கிறானா, அவன் வந்து 1 கிலோமீட்டர் போயிட்டு வந்தான் கோபுர விஷயம்ல. நான் வந்து இங்கேயே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க சரிங்களா. நல்லா இருக்குங்க வண்டி. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்துக்கு 2 வீலர் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் மைலேஜ். இதில் வந்து அந்த i3ன்ற ஒரு டெக்னாலஜி கொடுத்து வந்திருக்காங்க, நல்லா இருக்குது வண்டி. அதுக்குள்ளே அடுத்த வண்டி ஆட்டோ ரிவ்யூ. ஆட்டோ ரிவ்யூ பண்ணிட்டு வரேன், எனக்கு ஒரே அவ்வளோதான், அவ்வளோ முடிஞ்சிச்சுடா. ஸோ வண்டி எனக்கு எஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சிருக்கு, மைலேஜ் தருது, அதனால் ஸோ இம்ப்ரெஸ்டு. ஆமாம் ஓகே, அப்படியே முடிச்சுட்டு வந்தேன், நீ முடிச்சுட்டு. வண்டி நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே நல்லா இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், 2 ஹீரோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. டிஸ்பிளே, அதுக்கப்புறம் சர்வீஸ் வந்து காஸ்ட் கம்மி, 1000 ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க தராங்க. 50,000 கிலோமீட்டர் ஓடினாலும் 5 வருஷம் ஆனாலும் இன்ஜினுக்கான வாரண்ட்டி கொடுக்குறாங்க சரிங்களா. அது வந்து இது ரொம்ப வந்து பேசக்கூடிய விஷயம் தான் சரிங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா AAF அப்படின்ற ஒரு இன்ஜின் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர சீரியஸ் இன்ஜின்ஸ்லாம் வந்து அவங்க மேக் பண்ணுறாங்க, AAF சரிங்களா. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எந்த வீடியோஸ் போடுவேன்னா கார் ரிவ்யூஸ், பர்சனலி டச் டு மை ஹார்ட், அது ரொம்ப டீட்டெயிலாக போடுவேன். பைக் ரிவ்யூஸ் போடுவேன், அண்ட் தென் வந்து ஸ்கூட்டி ரிவ்யூஸ் போடுவேன், அண்ட் தென் முடிஞ்ச அந்த ஆட்டோ, இந்த ட்ராவலர் வேனு அதெல்லாம் வந்து போடுவேன். கூடிய சீக்கிரம் நம்ம வந்து தண்ணியில் ரிவ்யூவும் போடலான்னு இருக்கேன். கான்டாக்ட் தான் ஆள் கிடைக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா கூட சீக்கிரம் நான் ஃப்ளைட் ரிவ்யூவும் போடுவேன் சரிங்களா. ரெக்கார்டாவதில் நான் மூச்சு பிடிக்க பேசினுக்கிறேன். சரிங்க, பாய். தவலை இந்த காலத்தில் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிக்கர் வர மாட்டுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிக்கர் இருக்குது. ஸோ கிக் ஸ்டார்ட் கூட பண்ணலாம் நீங்கள், ஓகேங்களா. ஸோ ரேதராக அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன், வாங்க போகலாம். ஸோ வண்டி சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு செம்மையான வண்டி. பூண்டு ஓட்டலாம் வண்டியில். கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸோ அந்த மிஸ்மேட்ச் ஆகுறதோ அந்த விஷயங்கள்லாம் கிடையாது இந்த வண்டியில். அண்ட் இந்த வண்டி எப்படி இந்த i3s ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நியூட்ரு போடணும் வண்டியை. நியூட்ரு போனால் தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா i3ன்ற ஒரு சிம்பிள் காட்டும். ஸோ நியூட்ரு பண்ணிவிட்ட பிறகு வண்டி ஆஃப் ஆயிரும். அப்புறம் நீங்கள் கிளச்சு பிடிச்சிங்கன்னா திருப்பி வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும் சரிங்களா. பாய்.